வென்ஸ்டே மார்னிங் ரொம்ப நாள் ஆச்சு நொங்கெல்லாம் பார்த்து. அந்த நொங்குலேருந்து ஒரு 2 ட்ராப் இந்த தண்ணி வந்து 2 ட்ராப் தான் வரும். ஆனால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நல்லா அதை சாப்பிட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நானும் ஷீராவும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாமி கும்பிட விட்டா வர மாட்டேங்கிறேன். ஆஃபீஸ்க்கே போயிருக்கேன். அப்புறம் அதே ஒழுங்காக பார்க்கலாம். ஷீரோ நான்லாம் கூப்பிட்டா சாமி கும்பிட்டு வர மாட்டான். நான் அவங்க அப்பா கூப்பிட்டா மட்டும் உடனே ஒபே பண்ணுவான். வீட்டு மசால் பொடியும் தீர்ந்து போச்சு. ஸோ அதெல்லாம் வறுத்து கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு ஈவினிங் கொஞ்ச நேரம் மாடியில் போய் படித்தேன். படிக்க வரணும் இல்லையோ டிஃபன் நல்லா எடுத்துகிட்டு வந்துடுவேன். முதலையே அங்கேயே படிச்சுட்டு கொஞ்சம் காற்று வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இவன் எனக்கு துணைக்கு வரானான்னு என்னன்னு தெரியாது. பட் நல்லா ஆட்டம் போடுவான் வந்து.